இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃப்ரேம் தான் செய்ய போகிறோம். சாதா ஃப்ரேம் கிடையாது, ஒரு டெக்கரேஷனான ஒரு ஃப்ரேம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கலண்டர் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் ரோஸ் கலர் சார்ட் பேப்பர் வந்துட்டு ஒட்டி விட்டுருக்கிறேன். இது வந்துட்டு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃபோட்டோ ஒட்டிடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, லைட்டிங் வர மாட்டேங்குது. ஓகே, இப்போ வந்துட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். நீங்கள் இது இல்லாட்டி கலர் டேப் கூட எடுத்துக்கலாம். எந்த கலர் டேப் சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த கலர் டேப்பை வந்துட்டு காணிக்கிறேன். இதுதான் கலர் டேப். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட இஷ்டம் தான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட ஃப்ரேமை டெக்கரேட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். நான் இது வந்துட்டு இந்த பார்டர்ஸ் ஃபுல்லாக சுற்றி ஒட்டிகிட்ட போகிறேன், உங்களுக்கு ஒட்டிட்டு காணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒட்டி எடுத்தாச்சு, ஃபுல்லாக உங்களுக்கு காணிக்கிற பாருங்க. ஆனால் வந்துட்டு இங்கே வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒட்ட முடியல, இல்லை என்கிட்ட அவ்வளோவா, அதனால என்னால் ஒட்ட முடியல. இப்போ வாங்க நெக்ஸ்ட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு டெக்கரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோஸ் வந்துட்டு ஸ்டிக் பண்ணுறதுனா ஃபோட்டோஸ் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிடலாம். இப்போ வாங்க ஃபோட்டோ ஸ்டிக் பண்ணிடலாம். 3 ஃபோட்டோஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எத்தனை ஃபோட்டோஸ் வேணாலும் ஒட்டணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக எடுத்துங்க. இது அப்பாவோட ஃபோட்டோ, இது அம்மாவோட ஃபோட்டோ, இது என்னோட ஃபோட்டோ. நாங்கள் 3 பேர் செயல் உட்காந்துட்டுருக்கிறது தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டிக் பண்ணிடுறேன். எனக்கு பிடிச்ச டிசைனில் ஸ்டிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ஒட்டி எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டேன், அது ஃபோட்டோவில் படாமல் ஒட்டணுமா, ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ஒட்டிட்டேன். உங்களுக்கு எடிட் பண்ணனால தெரியல. இப்போ வந்துட்டு இது அம்மா, இது வந்துட்டு ஆமாம், இது வந்துட்டு நான், இது வந்துட்டு அப்பா. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.